தமிழ் முதல் வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் மீண்டும் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஸோ இப்போ வந்து ரீசெண்டாக நிறைய பேர் கேட்டிருக்க கேள்வி என்னன்னா, முதல்ல இது என்ன இதுன்னு பார்த்தீங்கன்னா பிசி சப்போர்ட் வீடியோக்கான இன்னொரு வீடியோ தான் இது. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஸோ நிறைய பேர் கேட்ட ஒரு கேள்வி. இப்போ கூடுதல் Lenovo லேப்டாப்பில் பார்த்தீங்கன்னா சைடில், ஸோ இருங்க எடுத்துக்கிறேன் லேப்டாப்பை. ஸோ இது பார்த்தீங்கன்னா என்னோட லேப்டாப். ஸோ கொஞ்ச நாள், அதாவது சில வருஷத்துக்கு முன்னாடி யூஸ் பண்ணிட்டு இருந்தது. இதில் பார்த்தீங்கன்னா சைடில் பார்த்தீங்கன்னா உடையும் அப்படின்றது நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. என்கிட்டயும் நிறைய பேர் வந்தாங்க, இதுக்கு ஏதாவது பண்ணலாமா ப்ரோ அப்படின்னு. தைரியமாக ஒன்று பண்ணலாம், ஸ்டிக் பண்ணலாம். ஸோ அது பிளாஸ்டிக்ன்றதுனால ஃபெவிக்விக் ஸ்டிக் பண்ணலாம். ஸோ நீங்கள் ஒரு 5-10 ரூபாய்க்கு ஃபெவிஸ்டிக் வாங்கிக்கோங்க. ஃபெவிக்விக்கு ஸ்டிக்கு கிடையாது, ஸோ ஃபெவிக்விக்கு வாங்கிக்கோங்க. ஸோ அந்த ஃபெவிக்விக்கை வச்சு நம்ம இதை ஒட்டலாம். ஆனால் அதிகபட்சத்துக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்றதையும் நான் சொல்கிறேன். ஸோ ஃபெவிக்விக் வச்சு ஒட்டலாம். ஸோ நீங்கள் ஒரு 2 ஃபெவிக்விக் வாங்கி வச்சுக்கோங்க. அதாவது ஒரு சைடு உடஞ்சிருந்துச்சுன்னா நீங்கள் 5 ரூபாய்க்கு மட்டும் வாங்கினா போதும். இல்லை 2 சைடு உடஞ்சிருக்குன்னா 10 ரூபாய்க்கு வாங்கிக்கோங்க, இல்லை 15 ரூபாய்க்கு கூட வாங்கிக்கோங்க. ஸோ வாங்கி வச்சது மிச்சம் ஆகும். ஓகேவா? இது எப்படி செய்யறதுன்னு தான் நீங்கள் வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோ நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தீங்கன்னா, ஸோ என்னோட லேப்டாப் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, இது எங்கே உடைய ஆரம்பிக்கும் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஸோ இதில் என்னோட லேப்டாப் பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு சரியா தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி இது கொடுத்துருப்பாங்க. பட் அந்த லேப்டாப்ல பார்த்தீங்கன்னா, ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு பெண்ட் பண்ண முடியும். பட் ஆனால் நம்ம ஸ்கூலில் கொடுத்த ரீசெண்டான கவர்மெண்ட் லேப்டாப் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்காது. ஸோ அவங்க மாடல் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபிளாஷ் மாதிரி இருக்கும். ஸோ இது ஃபுல்லாக அப்படியே கவர் அடிச்ச மாதிரி இருக்கும். அதாவது திறக்கும் போது அந்த இடத்துல ரொம்ப ப்ரெஷர் விழுவும், அதனால தான் அது உடையுது. ஸோ இதை முதல்ல நீங்கள் புரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ உங்களால தான் அது உடையுது அப்படின்னு உங்கள் பேரண்ட்ஸ் உங்கள் மேலே ஏதாவது சொன்னாங்க அப்படின்னா இந்த வீடியோ அவங்ககிட்ட காமிங்க. கண்டிப்பாக அதாவது அதோட பில்டே பார்த்தீங்கன்னா அப்படிதான் இருக்கு. ஏன்னா அந்த இடத்துல மட்டும், ஸோ இந்த இடத்துல மட்டும் ப்ரெஷர் கொடுக்குற பில்டை தான் அவங்க கிரியேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது Lenovo வந்து தப்பான ஒரு மாடல் தான். பட் நம்ம கவர்மெண்ட்லேருந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம எதுவும் தப்பு சொல்ல முடியாது. ஸோ மாடலே அப்படி தான், உடஞ்சிட்டு தான் இருக்கும். அதை மட்டும் புரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ உங்கள் பேரண்ட்ஸ் இது இப்படி உடச்சிட்டே அப்படின்னு திட்டினாங்கன்னா தயவு செஞ்சு இந்த வீடியோ காமிங்க அவங்களுக்கு. அப்போ புரியும் அவங்களுக்கு கண்டிப்பாக. ஓகேவா? ஓகே, இப்போ இது உடஞ்சிருச்சுன்னா நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, ஸோ ஃபெவிக்விக் வச்சு ஸ்டிக் பண்ணலாம் அப்படின்னு சொன்னேன். ஸோ சும்மா மேலே வச்சு ஊற்றிடலாமா ப்ரோ அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஸோ லேப்டாப்பை பிரிச்சுட்டு உள்ள நம்ம ஒட்டணும். ஸோ அது எப்படின்றத நான் உங்களுக்கு சொல்றேன். முழுசா உடஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணணும், ஸோ பாதியா உடஞ்சிச்சுன்னா என்ன பண்ணணும் அப்படின்றத சொல்றேன். ஸோ பாதியா உடஞ்சிருச்சு அப்படின்னா நீங்க தாராளமா அந்த இடத்துல பாத்தீங்கன்னா லைட்டா இழுத்துட்டு அந்த இடத்துல க்ளூவை போட்டு ஒட்டிடுங்க. ஓகேவா? நான் இந்த வீடியோ எப்படின்றத பிராக்டிகலா சொல்றேன். ஸோ முன்னாடியே சொல்லணுன்றதுக்காக ஓவர் வியூவா சொல்றேன். ஸோ அது மட்டும் இல்லாம ஒரு உண்மையான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு சொல்லணும். இந்த இது உங்களுக்கு செய்ய தெரியலன்னா தயவு செஞ்சு விட்டுருங்க. உங்க பேரண்ட்ஸ்ட கூட ஹெல்ப் கேளுங்க. மேக்சிமம் இதை பண்ணும்போது ரொம்ப கவனமா இருக்கணும். இல்ல அப்படின்னா லேப்டாப் உடையறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஸோ ஓகேவா? லேப்டாப் உடஞ்சிடாம பாத்துக்கோங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும். ஓகேவா? ஓகே, இது நம்ம எப்படி பண்ணணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் ஏற்கனவே சொல்லிட்டேன். ஸோ உடஞ்சுன்னா நாங்கள் பொறுப்பாக மாட்டோம், இப்பயே சொல்லியாச்சு. ஓகேவா? ஓகே, இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். ஸோ அது எப்படி அப்படின்றத, ஸோ எப்படி ரிப்பேர் பண்றது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ வாங்க போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம லேப்டாப் வந்தாச்சு. ஸோ லேப்டாப்பில் முதல்ல எங்கே உடஞ்சிருக்கு அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உடஞ்சிருக்கு, இந்த இடத்துலையும் உடஞ்சிருக்கு. ஸோ இந்த இடத்துல பாதி கீரல் விட்டுருக்கு. ஸோ இன்னொரு சைடு நான் உங்களுக்கு காட்டுறேன் பார்த்தீங்களா. ஸோ அந்த சைடு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உடையிற நிலைமையில தான் இருக்குது. நாங்கள் கிட்டத்தட்ட அதை உடச்சி தான் மாட்டுவோம். ஸோ அது எப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட, ஸோ உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ கிட்டத்தட்ட உடஞ்சே இருக்குது, கொஞ்சம் இழுத்தா கூட உடஞ்சிடும், அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ அதை நாங்கள் உடச்சி தான் மாட்ட போகிறோம் அப்படின்றது முன்னாடியே சொல்லிடுறோம். பட் நீங்கள் அதை உடச்சி மாட்டாதீங்க தயவு செஞ்சு. ஏன்னா நாங்கள் உடச்சி மாட்டினதே பெரிய தலைவலியாக வந்துச்சு. நீங்கள் புதுசாக செய்யும்போது இந்த மாதிரி ரொம்ப உடைய விட்டுறாதீங்க. ஸோ ஃபஸ்ட் ஸ்டேஜ் அந்த உடையும் போதே நீங்கள் கரெக்டாக இதை அப்ளை பண்ணிவிடுங்க. அப்ளை பண்ணால் தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம இதுக்கு என்ன செய்யணும்னா, ஸோ ஃபஸ்ட் லேப்டாப் அவுக்கணும். ஸோ லேப்டாப்புக்கு எத்தனை ஸ்க்ரூஸ் இருக்குன்னா 1 2 3 and 4 5 6 7 8 then 9 10 11 12 இருக்குது. ஸோ 12 நட்ஸ் இருக்குது இதில். ஸோ 12 நட்டையும் நீங்கள் படிக்கணும். 12 + 1 13 இருக்கும். ஸோ முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு நட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை நான் எப்படி அவுக்கணுன்றதையும் சொல்கிறேன் உங்களுக்கு. ஓகேவா? ஓகே, முதல்ல நம்ம பின்னாடி இருந்து வைப்போம். ஸோ நான் அவுத்து வச்சிடுறேன். ஸோ அவுத்து வச்சதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம் என்ன செய்யணும் அப்படின்றத. ஓகேவா? நான் இதை அவுத்து வச்சிடுறேன். ஸோ உள்ளே எப்படி அவுக்கணும் அப்படின்றதையும் சேர்த்து உங்களுக்கு காட்டிடுறேன். ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா நட்டையும் ரிமூவ் பண்ணிட்டேன். முன்னாடி இருக்க எல்லா நட்டையும் ரிமூவ் பண்ணிட்டேன். ஸோ அதாவது பின்னாடி இருக்கிற எல்லா நட்டையும் ரிமூவ் பண்ணேன். ஸோ அந்த சென்டர் நட்டை நீங்கள் ரிமூவ் பண்ணீங்க அப்படின்னா இந்த பேனல் வந்து கலந்துட்டு வந்துடும். ஸோ இந்த பேனலுக்கு சைடில் பார்த்தீங்கன்னா 2 நட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த நட்டையும் நீங்கள் ரிமூவ் பண்ணணும். அந்த நட்டை ரிமூவ் பண்ணுறது கஷ்டமாக இருந்துச்சுன்னா நீங்கள் கத்தியை வச்சு அதை ரிமூவ் பண்ணி பாருங்க. மேக்ஸிமம் அந்த மாதிரி தான் நாங்கள் ரிமூவ் பண்ணும்போது அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா எங்களுக்கு அந்த சைஸ் ஸ்க்ரூ நட்டு கிடைக்கல. ஓகே,
ஓகேவா. ஓகே, இப்போ இந்த நட்டு நல்லா இருக்கும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஸோ நட்டு காமிச்சிட்டேன். இப்போ முன்னாடி இருந்து அவுக்கணும் சொன்னேன். ஸோ முன்னாடி ஒரு நட்டு இருக்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த நட்டை நம்ம அவுக்கணும். இந்த மாதிரி தான், அதாவது அந்த ஹோல்ஸ் சைட் இப்படி தான் இருக்கும். ஸோ ஒரு வேளை உங்களுக்கு வரல அப்படின்னா நீங்கள் தாராளமாக அந்த இடத்துல லைட்டாக ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு இழுத்திங்கன்னா உடஞ்சிரும். ஸோ அதாவது நட்டு உடஞ்சிரும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் நட்டு போட தேவையில்லை, எக்ஸ்ட்ரீமாக அதை போடவே தேவை கிடையாது. ஓகே, இப்போ இந்த பேனல் அவுக்கணும். இந்த பேனல் எப்படி அவுக்கணும் அப்படின்றத சொல்கிறேன். அதாவது ஒரு சைடு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு கட்டிங் பிளேடோ இல்லை ஏதோ ஒன்று, ஸோ கட்டிங் பிளேட் சொல்ல, அதாவது இந்த ஸ்பேனர், ஸோ அந்த மாதிரி இருக்கும்ல, பட்டையான ஸ்பேனராக எடுத்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் நல்லா ஸ்லிம்மாக பட்டையாக இருக்கிறது. அப்படி இல்லை அப்படின்னா அந்த அது என்ன சொல்கிறது, ஸ்டேபிள் பின்னுக்கு பின்னாடி ஒரு சைடு பின் எடுக்கிறதுக்குன்னு ஒரு சைடு வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா. ஸோ அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஏதோ ஒரு ஷார்ப்பான ஆப்ஜெக்ட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா, அதுக்காண்டி போர்டை கிழிச்சிடாதீங்க. நான் சொல்கிற மாதிரி நீங்கள் மெதுவாக செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக அது எந்த டேமேஜுமே இல்லாமல் வரும். இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டெப்பு. ஸோ நாங்கள் யூஸ் பண்ணுறது இந்த இது தான். அதில் என்ன செய்கிறோம் அப்படின்றத நீங்கள் கவனமாக பாருங்கள். இந்த சைஸில் உங்களுக்கு இருக்கிறது பார்த்திங்கன்னா லைட்டாக அந்த இடத்துல மேவி விட்டிங்கன்னா ஒவ்வொரு சைடாக ஓப்பன் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். ஸோ நீங்கள் அதை ஓப்பன் பண்ணிக்கிறலாம். ஓகேவா, இதை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் டக்குன்னு இழுத்துடக்கூடாது. ஸோ அதுலேயும் ஒரு விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா, ஸோ அதை நீங்கள் கரெக்டாக அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு வயர் இது கூட கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த வயரையும் நீங்கள் ரிமூவ் பண்ணணும். ஸோ நீங்கள் ஜஸ்ட் உங்கள் ஹேண்டை உள்ளே விட்டு, ஸோ ஒரு கிளிப்பு மாதிரி இருக்கும், அதை பின்னாடி பக்கமாக இழுக்கணும். முன்னாடி பக்கம் இழுத்துடாதீங்க, பின்னாடி பக்கமாக இழுக்கணும். ஸோ அந்த கருப்பாக இருக்குது பார்த்தீங்கன்னா, அதை பின்னாடி பக்கம் இழுத்துட்டிங்கன்னா ஒரு நட்டு மாதிரி ஓப்பன் ஆகிடும். ஓப்பன் ஆனே உங்களுக்கு கீபோர்டு வந்துடும். ஸோ கீபோர்டில் இப்படி டஸ்ட்டாக இருக்குது அப்படின்னா உங்கள் ஃபேன் வந்தீங்கன்னா நிறைய டஸ்ட்டை ரிமூவ் பண்ணியிருக்கு அப்படின்றது அர்த்தம். ஸோ இது ஒரு நல்ல விஷயம் தான். ஓகேவா, இங்கே அடுத்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இங்கே ஒரு நட்டு இருக்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. ஸோ அந்த நட்டை இப்போ பார்க்க போகிறோம். அந்த இன்னொரு இது, ஸோ அதை முதல்ல அந்த நீங்கள் இதில் ரிமூவ் பண்ணிங்க பார்த்தீங்களா. ஸோ அதை வந்து க்ளோஸ் பண்ணிவிடுங்க. எதுக்கும், அதாவது ஃபஸ்ட் டைம் அதை நீங்கள் யூஸ் பண்ண போகிறேன்னா அப்படின்னா நீங்கள் தாராளமாக அதை க்ளோஸ் பண்ணிடணும். அதுதான் ஒரு உண்மையான விஷயம். ஏன்னா நீங்கள் தெரியாதனமாக அதை உடச்சிட்டிங்கன்னா ரொம்ப பெரிய ப்ராப்ளம் வந்துடும். ஸோ அதனால தான் அதை நீங்கள் க்ளோஸ் பண்ணிடுங்க. க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நட்டு தெரியுதா. ஸோ அந்த நட்டை பார்த்தீங்கன்னா நீங்கள் ரிமூவ் பண்ணணும். அந்த நட்டை ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் என்ன செய்யணும் அப்படின்றத நான் இப்போ சொல்கிறேன். ஸோ ஒரு சைடு ஏதாவது ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை ரிமூவ் பண்ணுறது ஒரு விஷயம் இருக்குது. இதை எப்படி ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா, லைட்டாக ஒரு சைடு நீங்கள் சாய்ச்சி எடுக்கணும். எப்படி சொல்லலாம்னா, ஒரு சைடு நீங்கள் ஏதோ ஒரு சைடு நீங்கள் கரெக்டாக கன்வீனியன்ட் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு ஒரு நல்ல கன்வீனியன்டான பக்கத்தில் ஸோ அந்த பட்டையான ஸ்பேனர் இருந்துச்சுன்னா அதை வச்சு நீங்கள் ரிமூவ் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் கீழே மேலே அந்த அஸ்டாலே மேக்ஸிமம் வந்துடும். இல்லை அப்படின்னா அந்த சைடில் எங்கிட்ட உடஞ்சிருந்துச்சுன்னு வைங்களேன், அந்த இது வழியாகவே லைட்டாக நீங்கள் உங்கள் விரல் பெருசு, அதாவது நிறைய பேர் நகை வளர்ப்பாங்க பார்த்தீங்களா. ஸோ அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது வெளியே லைட்டாக உள்ளே விட்டு அப்படியே லைட்டாக ஒவ்வொன்றா எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். நாங்கள் இப்போ ஸ்பேனரில் எடுத்தோம், கொஞ்சத்துக்கு மேலே என்னால் கை உள்ளே விட முடியல. ஓகேவா, இந்த மாதிரி ஒவ்வொரு சைடு நீங்கள் எடுத்துகிட்டே வந்துடுங்க. எடுத்துகிட்டு வர்றது ரொம்ப சுலபமான ஒரு விஷயம். நீங்கள் கையில் எடுத்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு பெட்டராக இருக்கும். பட் நேரத்தில் யூஸ் பண்ணும்போது கூட டேமேஜ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ எப்படி ரிமூவ் பண்ணியிருக்கோன்றதை பார்த்துருப்பீங்க. ஸோ இது மாதிரி ஸ்லோவாக தான் ரிமூவ் பண்ணணும், டக்குன்னு பிடிங்கிறாதீங்க. அதான் ஒரு டக்குன்னு பிடுங்கக்கூடாது. ஸோ இதையும் பிடுங்கும்போது ஒரு கவனமான விஷயம், இது பேட்டரி கூட கனெக்ட் ஆகிருக்கும். அட்டாச்சு பேட்டரி பார்த்தீங்கன்னா, ஸோ அதனால் பேட்டரி கூட கனெக்ட் ஆகிருக்கும். ஸோ அந்த பேட்டரியிலேருந்து எப்படி ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா, அதுக்கும் ஒரு சின்ன வயர் கொடுத்துருப்பாங்க. அந்த வயரை பார்த்தீங்கன்னா லைட்டாக மெதுவாக ஆட்டி எடுத்திங்கன்னா ரிமூவ் ஆகிடும். அதையும் நான் எப்படின்றத சொல்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு வயர் தெரியுதா. ஸோ அந்த வயர் பார்த்தீங்கன்னா போர்டு, அதாவது மதர் போர்டோட கனெக்ட் ஆகிருக்கும். ஸோ அந்த வயரை பார்த்தீங்கன்னா லைட்டாக அசைச்சு எடுக்கணும். ஸோ அதாவது லைட்டாக மெதுவாக இப்படி அசைச்சு எடுத்திங்கன்னா வந்துடும். ஸோ உங்களுக்கு கரெக்டாக தெரியணும் இருக்குதுன்னா, நான் கன்வீனியன்ட்டாக உங்களுக்கு காட்டுற மாதிரி கன்வீனியன்ட்டாக பார்த்துட்ருக்கேன். இல்லை உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டாக இருக்கோ அந்த இதை மாதிரி நீங்கள் ரிமூவ் பண்ணணும். ஆனால் மெதுவாக ரிமூவ் பண்ணுங்கள், டக்குன்னு பிடிக்கிறாதீங்க. ஓகேவா, மெதுவாக ரிமூவ், இந்த மாதிரி மெதுவாக ஜென்டிலாக ரிமூவ் பண்ணிவிடுங்க. லேப்டாப்பை பொறுத்த வரைக்கும் எல்லாமே நீங்கள் ஜென்டிலாக ஹேண்டில் பண்ணுங்கள். அதுதான் ரொம்ப நல்ல விஷயம். ஜென்டிலாக தான் ஹேண்டில் பண்ணணுன்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஓகேவா, ஓகே, இப்போ இதை ரிமூவ் பண்ணியாச்சு. ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் என்ன செய்யணும் அப்படின்றது பார்க்கணும் பார்த்தீங்களா. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களோட, அதாவது அந்த சிடி டிரைவ் போடுறதுக்கான போர்ட்டு, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு சிடி டிரைவுக்கான போர்ட்டு. ஸோ இது வந்து ப்ராசஸரு, அது வந்து ஹீட் சிங்க் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை லிக்விட் கூலிங் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ ஃபெவிக்யூக், ஸோ ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன் பார்த்தீங்கன்னா, ஃபெவிக்யூக்கை தான் நம்ம இதில் யூஸ் பண்ண போகிறோம். இந்த ஃபெவிக்யூக்கை நம்ம எப்படி யூஸ் பண்ணோம் அப்படின்னா, ஸோ உங்களுக்கு எந்த இடத்துல உடஞ்சிருக்கு அப்படின்றத முதல்ல பாருங்கள். ஸோ எந்த இடத்துல ரொம்ப உடஞ்சிருக்கோ அந்த இடத்துல இருக்க நட்டு, ஸோ அந்த இடத்துல ஒரு வயர் இருக்கும், கண்டிப்பாக ஒரு வயர் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த சைட்லனா இந்த சைடும் சரி அந்த சைடும் சரி வயர் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த வயரை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிடாதீங்க, பாதியாக. ஸோ அந்த இடத்துல பாதியாக ரிமூவ் பண்ணுங்கள். ஸோ ஃபுல்லாக பார்க்காதவங்க கண்டிப்பாக லேப்டாப் என்னன்னாலும் எங்களுக்கு பொறுப்பு கிடையாது. அதையும் நாங்கள் முன்னாடியே சொல்லிட்டு தான் ஆரம்பிக்கிறோம். ஸோ இது 2-3 தடவை ஏன் சொல்கிறேன்னா, நிறைய பேர் உடச்சி வந்து கமெண்ட் பண்ணுவீங்க. ஸோ அதுக்காக தான். ஸோ நாங்கள் உடச்சா இது 100% நாங்கள் பொறுப்பு கிடையாது. ஏன்னா உங்கள் லேப்டாப் உங்கள் பொறுப்பு தான். நாங்கள் சொல்கிற மாதிரி ஜென்டலாக செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனை இல்லாமல் இருக்கும். ஸோ இப்போ மேலே இருக்கிற அந்த நட்டை நாங்கள் ரிமூவ் பண்ணிட்டோம். ஸோ ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் அது லைட்டாக அப்படி மேலே இழுத்திங்கனாலே வந்துடும். ஸோ மேலே இழுக்கும் போது வரல அப்படின்னா கொஞ்சம்
நீங்கள் ஏதாவது ஒரு ஸ்பேனரோ எதையோ வச்சு ரிமூவ் பண்ணுங்கள். ஸோ நாங்கள் ரிமூவ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இது அடி உடஞ்சி வந்துருச்சு, அதாவது அந்த பீஸ் வந்து தனியாக வந்துருச்சு. ஸோ இதான் பார்த்தீங்கன்னா லேப்டாப்பில் அந்த வீக் ஸ்பாட் அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா. ஸோ அந்த வீக் ஸ்பாட் இது தான். ஸோ இந்த வீக் ஸ்பாட்டை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபெவிக்விக் நீங்கள் எடுத்துக்கோங்க, நார்மல் ஃபெவிக்விக்கே எடுத்துக்கோங்க. இந்த இடத்துல நீங்கள் கரெக்டாக ஒட்டணும். ஸோ அதுதான் ஒரு முக்கியமான விஷயம், கரெக்டாக ஒட்டணும். கீழே பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பர் கூட வச்சுக்கோங்க, உங்களால் கரெக்டாக ஒட்ட முடியல அப்படின்னா. முதல்ல பார்த்தீங்கன்னா என்ன செய்யணும் அப்படின்னா இதில் நீங்கள் கம்மை ஒட்டணும். அதாவது அந்த நான் தனியாக ஒரு பீஸ் எடுத்தேன் பார்த்தீங்களா. ஸோ அந்த பீஸில் இதில் கீழே படாமல் இருக்கணும் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இந்த பீஸில் தான். ஸோ நான் இப்போ சொன்னேன் பார்த்தீங்களா. ஸோ இந்த பீஸில் தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் கம்மை ஊற்றணும். ஸோ கரெக்டான இதில் கம்மு ஊற்றணும். ஸோ நான் கொஞ்சம் இதுவாக செய்கிறதுனால அங்கேயும் கம்மு சதறிடுச்சு. ஸோ அப்படி சதறினா ஒன்றும் பிரச்சனை கிடையாது, சின்ன பிளேடு ஏதாவது வச்சு அப்படி லைட்டாக ஸ்க்ராப் பண்ணிங்கன்னா வந்துடும், ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது. பட் இது நீங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக உங்கள் லேப்டாப் முன்னாடி பார்த்தீங்கன்னா அசிங்கமாக தெரியும். உடஞ்சி போய் இருக்கிறத விட அசிங்கமாக தெரிஞ்சால் பிரச்சனை கிடையாது. ஸோ இது எல்லாருக்குமே தெரியும். ஓகே, அடுத்து நம்ம என்ன சொன்னோம், இப்போ ஸ்டிக் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த இதை திரும்பி ரிமூவ் பண்ணிட்டு நீங்கள் அந்த இடத்துல எடுத்து கரெக்டாக ஒட்டணும். ஸோ அந்த இது உங்களுக்கு ஒட்ட கஷ்டமாக இருக்கும்னா கீழே ஒரு பேப்பர் துண்டை வச்சுக்கோங்க, ஏன்னா லேப்டாப் கீழே ஒட்டிடக்கூடாது. ஸோ அந்த இதில் நீங்கள் கவனமாக இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் லைட்டாக அசைச்சு உங்களுக்கு எந்த எது உங்களுக்கு கன்வீனியாக இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் கரெக்டாக ஒட்டிட்டு ஸோ அதே மாதிரி நீங்கள் ஸ்க்ரூ பண்ணணும். ஸோ எப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஓகேவா. ஸோ அந்த இடத்துல எங்களுக்கு மாட்டுறது கஷ்டமாக இருக்குது, உங்களுக்கு அந்த ஸ்டிக்கர் ஒருவேளை கஷ்டமாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுன்னா தாராளமாக அந்த ஸ்டிக்கர் நீங்கள் கிழிச்சிடலாம். அது வந்து சும்மா ஒரு ஹீட் சிங்க் மாதிரி தான், அதுவும் ஹீட் ஜென்ரேஷன் ஆகிறதுக்கு ஒரு இது. ஓகேவா. இப்போ நாங்கள் இந்த சைடு ஒட்டிட்டோம். ஸோ அதே மாதிரி தான் அந்த சைடில் பண்ணுறதும். ஸோ அந்த சைடில் பண்ணுறதை நான் காட்ட வேணாம்னு நினைக்கிறேன், ஏன்னா இதுவே போதும். ஸோ அதுக்கப்புறம் என்ன செய்யணும் அப்படின்னா திரும்பி அதே மாதிரி நட்டு இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இப்போ நாங்கள் ஒட்டி முடிச்சாச்சு. ஸோ ஃபுல்லாக முடிச்சாச்சு. ஸோ இதுக்கு மேலே நீங்கள் என்ன செய்யணும்னா மேலே மட்டும் ஒரு அதாவது கீழே ஒட்டியாச்சு. ஸோ மேலே பக்கம் ஒரு சின்ன கோர் மாதிரி அதாவது லைட்டாக ஒட்டி விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதை எப்படி செய்யணும் அப்படின்றத நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த பில்டு நீங்கள் கடையில் போய் கொடுத்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்றத நான் இப்போயே சொல்லிடுறேன். இந்த மொத்தமாக பாடி செட் தான் மாற்ற முடியும் அப்படின்னு தான் இவங்க சொல்லுவாங்க. ஸோ கம்ப்யூட்டர் கடையில் போனால் அவங்க லாபம் படிக்கணுன்றதுக்காக இப்படி தான் சொல்லுவாங்க. ஸோ யாருமே ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. அதனால நீங்கள் வீட்லேயே செய்கிறது நல்லது. இல்லை உங்களுக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க அப்படின்னா நீங்கள் அவங்ககிட்ட போய் இந்த வீடியோ காமிச்சு ஸோ இப்படி பண்ணலாம் அப்படின்றத அவங்களுக்கு தெரிவிங்க. ஸோ நிறைய கம்ப்யூட்டர் சர்வீஸ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நீங்களும் இது ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஒரு லேப்டாப் 2 லேப்டாப் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஏதாவது ஒரு லேப்டாப்லேயே உங்களுக்கு கிளிக் ஆகும், அதை வச்சு நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஓகேவா. ஸோ அது மட்டும் இல்லை அப்படின்னா இதில் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா ஸோ இந்த க்ளூ வந்து நல்லா ஸ்டிக் ஆகணும். ஸோ ஃபெவிக்விக்கை விட உங்களுக்கு இன்னும் நல்ல கம் ஏதாவது கிடைக்குது அப்படின்னா அது நல்லா ஸ்டிக் ஆகணும். ஸோ பிளாஸ்டிக் ஸ்டிக் ஆகணும் பார்த்தீங்களா. ஸோ அந்த இதுக்காக ஒரு நல்ல கம் இருந்துச்சுன்னா இதை விட நல்ல கம் யூஸ் பண்ணுங்க. இல்லைன்னா இந்த ஹார்ட் ஜெல் அப்படின்னு ஒரு கன் இருக்கும் பார்த்தீங்களா. ஸோ கன்னு மாதிரி அதுலேருந்து டியூப் ஒன்று வச்சு ஒழுக விடுவோம். ஸோ அந்த இது இதை விட நல்லா ஒட்டுது, அதை நாங்கள் டெஸ்ட் பண்ணல, பட் ஒர்க் ஆகுது அப்படின்னா அதை நீங்கள் யூஸ் பண்ணுங்க. இதை விட அது உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஓகேவா. ஓகே, இது இல்லாமல் வேற என்ன ப்ரோ அப்படின்னா ஸோ ஃபுல்லாக உடஞ்சிருக்கு அப்படின்றத பற்றி நான் சொல்லியிருந்தேன். ஃபுல்லாக உடஞ்சிருந்தா நீங்கள் அதை லைட்டாக ஹீல் பண்ணுங்க. ஸோ அதாவது ஒரு தீக்குச்சியோ இல்லை எதையோ வச்சு அந்த இடத்த லைட்டாக ஹீல் பண்ணிடுங்க. ஹீல் பண்ணால் கண்டிப்பாக அது ஒட்டிக்கிறோம். பிகாஸ் பிளாஸ்டிக் தான், ஸ்டீல் கிடையாது. பிளாஸ்டிக் அப்படின்றதுனால நம்ம உருக்கியே ஒட்டி வச்சிடலாம். ஆனால் உருக்கு ஒட்ட வைக்கும் போது ஸோ நாங்கள் யூஸ் பண்ணது லெட் யூஸ் பண்ணோம். ஸோ அந்த பேனா மையம் இருக்கும் பார்த்தீங்களா. ஸோ அந்த வேஸ்டான பேனா வச்சு நாங்கள் உருக்கி அதை ஒட்டினோம். ஆனால் அது ஓரளவு. ஆனால் இதில் என்ன ஒரு பிரச்சனைனா ஸோ யூஸ் பண்ணும்போது ஒரு அந்த இடத்துல மட்டும் அசிங்கமாக தெரியும். அதாவது ஸ்டிக்கர் கூட ஏதாவது ஒட்டி விட்டுக்கலாம். அதாவது உடஞ்சி போனதை நம்ம ரீயூஸ் பண்ணுறோம். ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு சின்ன கிராக்காவது தெரியும் அட்லீஸ்ட். ஓகேவா. அது ஒரு ப்ராப்ளமாக உங்களுக்கு தெரியாது கண்டிப்பாக. ஏன்னா உடஞ்ச லேப்டாப் உடஞ்சி போனதை விட ஸோ இது எவ்வளவோ பரவாயில்ல அப்படின்றத நான் யூஸ் பண்ணும்போது அப்படிதான் எனக்கு தோணுச்சு. ஓகேவா. 2-3 பேர் பார்க்கும்போது அப்படிதான் தெரியும் என்னடா இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ பட் உடஞ்சது உங்க இதுதான். ஸோ அவங்க இது கிடையாது. ஓகேவா. அதை மட்டும் நீங்கள் புரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகே, எனக்கு வீடியோ முடிஞ்சு. ஸோ இந்த வீடியோவில் எல்லாமே ஒரு கிளியராக தெரிஞ்சுக்கணும் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக கேட்கலாம். கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பேன். அது மட்டும் இல்லாமல் சோஷியல் மீடியா லிங்க்ஸ்லாம் கீழே கொடுத்துருப்பேன். ஓகேவா. எனக்கான வீடியோ முடிஞ்சு. நான் எப்பயும் போகும்போது சொல்லணும்ல. ஸோ இந்த வீடியோ பிடிக்கலன்னு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. புதுசாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண ஒரு பெல் ஐகான் கிரியேட்டாக கிளிக் பண்ணி ஆல்ல செட் பண்ணுங்க. ஆல்ல செட் பண்ணாதான் போகிற வீடியோவில் நோட்டிஃபிகேஷன் வரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சோஷியல் மீடியாவோட லிங்க்லாம் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் அவைலபிளாக இருக்குது. ப்ளஸ் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. நீங்கள் இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இல்லை, வேறு ஏதாவது வீடியோ டவுட் இல்லை, இனிமேல் இது மாதிரி வீடியோ போடலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக என்னோட வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணலாம். ஓகே. ஓகே, நீங்கள் வீடியோ முடிஞ்சு. ஸோ ஓகே, பாய்.